ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கம்ப்யூட்டர் பாவிக்கிற ஒரு ஆளாக இருந்தால் பிடிஎஃப் ஃபைல்ஸ்களை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கும். உங்களோட கணனியில் சில நேரம் பிடிஎஃப் ரீடர்ஸ் இருக்கும், ஆனால் பிடிஎஃப் எடிட்டர்ஸ் இருக்காது. அதாவது பிடிஎஃப் ஃபைல்ஸ்களை எடிட் பண்ணக்கூடிய எடிட்டர்ஸ் இருக்காது. சில நேரம் எடிட் பண்ண வேண்டிய தேவை இருக்குமாக இருந்தால் நீங்கள் பிடிஎஃப் எடிட்டர்ஸை நீங்கள் காசு கொடுத்து வாங்க வேண்டிய தேவை இருக்கும். உதாரணமாக அக்ரோபேட் அடாப் ப்ரோன்ற ஒரு டூல் இருக்குது. நீங்கள் அந்த டூலை பாவிக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் காசு கொடுத்து வாங்கி உங்களோட கணனியில் ஆக்டிவேட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இன்றைய நிலையில் பார்த்திங்கன்னு சொன்னால் பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், அலுவலகங்களிலே வேலை செய்பவர்கள், ஏனைய தொழில்துறைகளிலே வேலை செய்யக்கூடிய அநேகமான கம்ப்யூட்டர் யூசர்ஸ் பிடிஎஃப் ஃபைல்ஸ்களை கையாளுறாங்க. ஆனால் அவங்களோட கணனியில் சில நேரம் எடிட்டர்ஸ் இருக்காது. ஸோ இந்த வீடியோவில் நான் காட்ட போகிற விஷயம் பிடிஎஃப் ஃபைல்ஸ்களை ஈஸியாக எடிட் பண்ணக்கூடிய ஒரு வெப்சைட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களோட கம்ப்யூட்டரில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள் iLovePDFன்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முதலாவது வார லிங்கை கிளிக் பண்ணுங்கள். iLovePDF ஆன்லைன் பிடிஎஃப் டூல்ஸ் ஃபார் பிடிஎஃப் லவர்ஸ்ன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போவீங்க. இப்போ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிடிஎஃபோட சம்மந்தப்பட்ட அநேகமான எல்லா விஷயங்களையும் இந்த ஒரே வெப்சைட்டில் ஃப்ரீயாக செய்யலாம். உதாரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்கனைஸ் பிடிஎஃப் என்ற செக்ஷனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிடிஎஃப் ஃபைல்ஸ்களை மெர்ஜ் பண்ணுறது, அதாவது பல பிடிஎஃப் ஃபைல்ஸ்களை ஒரு ஃபைலாக கம்பைன் பண்ணுறதுக்கு ஒரு டூல்ஸ் இருக்குது. அதே போல் ஒரு பிடிஎஃப் ஃபைலை செப்பரேட் ஃபைலாக மாற்றுறதுக்கு, தனித்தனி ஃபைலாக மாற்றுறதுக்கு ஸ்ப்ளிட் பிடிஎஃப் அந்த டூல்ஸ் இருக்குது. அதே போல் பிடிஎஃப் ஃபைலில் உள்ள பேஜ் நம்பர்ஸை நாங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு, அரேஞ்ச் பண்ணுறதுக்குரிய டூல்ஸ் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னு சொன்னால் ஃபோனில் ஸ்கேன் பண்ணின ஃபைல்ஸ்களை ப்ரௌசரில் கொண்டு நீங்கள் எடிட் பண்ணலாம். இது ஒரு செக்ஷனில் இருக்குது. ஆப்டிமைஸ் பிடிஎஃப்பில் பார்த்திங்கன்னு சொன்னால் கம்ப்ரஸ் பிடிஎஃப் ஃபைல்ஸ், அதாவது பெரிய சைஸ் உள்ள பிடிஎஃப் ஃபைல்ஸில் நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணி சின்ன ஃபைல்ஸ் சைஸுக்கு நீங்கள் மாற்றலாம். அதே போல் டேமேஜ் ஆன பிடிஎஃப் ஃபைல்ஸ்களை நீங்கள் ரிப்பேர் பண்ணி எடுக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னு சொன்னால் ஸ்கேன் பண்ணின பிடிஎஃப் ஃபைல்ஸில் நீங்கள் சர்ச்சபிள் அல்லாட்டி செலக்டபிள் பிடிஎஃப் ஃபைல்ஸாக மாற்றலாம். அடுத்த செக்ஷன் பார்த்திங்கன்னு சொன்னால் பிடிஎஃப் கன்வெர்ட்டர்ஸ் இருக்குது. இதில் அந்த கன்வெர்ட்டர்ஸில் பார்த்திங்கன்னு சொன்னால் நிறைய ஆப்ஷன் இருக்குது. பிடிஎஃப்பில் வேர்டுக்கு மாற்றுறது, பிடிஎஃப்பில் பவர் பாயிண்ட்டுக்கு மாற்றுறது, பிடிஎஃப்பில் எக்ஸலுக்கு மாற்றுறது, வேர்டில் பிடிஎஃப், பவர் பாயிண்ட் டு பிடிஎஃப், எக்ஸல் டு பிடிஎஃப், பிடிஎஃப் டு ஜேபிஜி, ஜேபிஜி டு பிடிஎஃப், HTML டு பிடிஎஃப், பிடிஎஃப் டு பிடிஎஃப்-A என்ற ஒரு ஆப்ஷன். அவை நிறைய கன்வெர்ட்டர்ஸ் டூல்ஸ் இங்கே இருக்குது. தேவையான மாதிரி இந்த டூல்ஸில் நீங்கள் ஃப்ரீயாக பாவிச்சுக்கொள்ளலாம். அடுத்த செக்ஷன் பார்த்திங்கன்னு சொன்னால் எடிட் பிடிஎஃப்னு இருக்குது. இந்த செக்ஷனில் நீங்கள் பிடிஎஃப் ஃபைல்ஸில் நீங்கள் எடிட் பண்ணலாம். டெக்ஸ்ட்கள் ஆட் பண்ணுறது, இமேஜ்கள் ஆட் பண்ணுறது, வாட்டர் மார்க் போடுறது, பிடிஎஃப் ஃபைல்ஸில் இல்லாட்டி இமேஜஸாக இருக்கிற ஃபைல்ஸில் ரொட்டேட் பண்ணக்கூடியது, பேஜ் நம்பரை இன்சர்ட் பண்ணலாம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை இந்த செக்ஷனில் நீங்கள் செய்து கொள்ளலாம். இதில் எல்லாமே ஃப்ரீயாக செய்து கொள்ளலாம். அடுத்த செக்ஷன் பார்த்திங்கன்னா பிடிஎஃப் செக்யூரிட்டின்னு இருக்குது. இதில் சிக்னேச்சர் போடுறது, பாஸ்வேர்ட் போட்டிருக்கிற பிடிஎஃப் ஃபைல்ஸ்களை அன்லாக் பண்ணி எடுக்கிறது, எங்கட பிடிஎஃப் ஃபைல்ஸ் பாஸ்வேர்ட் கொடுத்து லாக் பண்ணுறது அல்லாட்டி ப்ரொடெக்ட் பண்ணுறது, கம்பேர் 2 ஃபைல்ஸில் கம்பேர் பண்ணி பார்க்குறதுக்கு ஆப்ஷன், அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இந்த செக்ஷனில் இருக்குது. அதோடு பார்த்திங்கன்னா பிடிஎஃப் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லி இதுக்குள்ளே ஏஐயோட லிங்க் பண்ணியிருக்கிற சில விஷயங்களும் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும்.
பிடிஎஃப் ஃபைல்ஸோட வேலை செய்கிற ஒரு ஆளாக இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு வெப்சைட்டில் நீங்கள் வந்து அதோடு சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை வந்து ஃப்ரீயாக செய்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த வீடியோஸ் பயன்படுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அதோட எங்களோட சேனலில் வந்து இதே மாதிரி கம்ப்யூட்டர்ஸோட சம்மந்தப்பட்ட டிப்ஸுகள், பாவிக்கிற டிப்ஸுகள் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு சொன்னால் இதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருப்பீங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மீண்டும் ஒரு இதே மாதிரி ஒரு பிரயோசனமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.